ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னால் பாலை நல்லா கொஞ்சம் கொதிக்க காய்ச்சிட்டு அதில் பனங்கல்கண்டு போட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மிளகுத்தூளும் போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 2 கொதி வரும். இறக்கி வச்சுட்டு ஒரு சொட்டு நெய்யை விட்டு அதை மெதுவாக சாப்பிட்டுட்டு தூங்கினீங்கன்னா தொண்டை வலி நல்லா போயிடும். இதுக்கு நம்ம ஊரில் மஞ்சப்பால் அப்படிம்பாங்க, பருத்திப்பாலெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதுபோல் இது மஞ்சப்பாலுன்னு சொல்லுவாங்க. ஒரு வெளிநாட்டில் என்ன பண்ணுறாங்களாம், இதையே செஞ்சு கொடுத்துட்டு கோல்டன் மில்க்கு